ஸோ இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கை கல்வி அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஆழமாக வெவ்வேறு டைமென்ஷனில் சிந்திக்க போகிறோம். அந்த வாழ்க்கை கல்வியில் நம்ம ஃபஸ்ட்டு மனம் அப்படிங்கிற அந்த டாபிக் எடுத்துக்கிறோம். மனதை பற்றி நிறைய ஞானிகள் நிறைய விதமாக சொல்லியிருக்காங்க. ரமன் மகரிஷி, ஓஷோ, வேதாத்ரி மகரிஷி, இந்த மாதிரி நிறைய ஞானிகள் மனம் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அந்த விஷயங்களை தொகுத்து நாம் நம்மளுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி கொஞ்சம் நம்ம ஆழமாக சிந்திக்கலாம். இப்போ மகரிஷி மனம் பற்றி சொல்லும்போது, மனம் அப்படிங்கிறது எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவார். எண்ணம் தானாக எழுந்து அலையாமல் எண்ணத்தில் எண்ணமாய் இருப்பதே யோகம் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க.